ஃப்ரெண்ட்ஸ், யானைகளோட பற்களை என்னைக்காவது நீங்க பாத்திருக்கீங்களா? ஆக்சுவலா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா யானைகளோட தந்தங்களை தான் அவைகளோட பற்கள்னு தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. பொதுவா மத்த விலங்குகள் மாதிரியே இந்த யானைகளுக்கும் அவைகளோட வாய்ப்பகுதிக்குள்ள நிறைய வரிசையான பற்கள் அமைஞ்சிருக்கும். மேலும் நல்லா வளர்ந்த ஒரு யானைக்கு கிட்டத்தட்ட 26 பற்கள் வரை இருக்கும். மேலும் இந்த பற்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு யானையால கிட்டத்தட்ட 2200 PSI அழுத்தம் வரைக்கும் அவைகளால கடிக்க முடியும். இது ஒரு சிங்கம் மற்றும் ஒரு புலியோட பைட் ஃபோர்ஸ் ஒன்னா சேர்த்தாலும் அது ஒரு யானையோட பைட் ஃபோர்ஸ்க்கு ஈடாகாது. மேலும் இவ்வளவு அழுத்தத்தை யூஸ் பண்ணி கடிக்கும் போது சப்போஸ் அவைகளோட பற்கள் உடைஞ்சிருச்சுன்னா திரும்பவும் அந்த பற்கள் புதுசா வளர ஆரம்பிச்சிடும்.